ஹலோ மக்களே. ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளீட் ரிவ்யூ வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் என்னோடய ஃபர்ஸ்ட் ஷார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனலில் நான் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கியிருந்தேன், ஒரு கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ் ஆக்சுவலி. அதை பற்றின ஒரு ஃபுல் ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஸோ என் பேர் அரவிந்த், நான் சென்னை. அண்ட் நான் இந்த ஃப்ரிட்ஜ் ஏன் வாங்கினேன் அண்ட் கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ்னால் என்ன அர்த்தம் அண்டு அதனுடைய ஃபீச்சர்ஸ் என்ன, மோட்ஸ் என்ன, அதை நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத ஒரு சின்ன இதுவாக சொல்கிறேன். நார்மல் ஃப்ரிட்ஜ்க்கும் கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஒரு நார்மல் ரெஃப்ரிஜிரேட்டர், ஃப்ரீசர் அண்ட் ஃப்ரிட்ஜ் ரெண்டுத்துக்குமே பார்த்திங்கன்னா சேம் ரிமோட் தான். அண்ட் நீங்கள் அந்த சேம் மோடு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்க முடியும். மினிமம், மேக்ஸிமம் ஆர் மீடியம் லெவல், அந்த மாதிரி நீங்கள் 3 லெவல் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ், ஃப்ரீசர் ரெண்டுத்துக்குமே சேம், அது மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் கன்வெர்ட்டபிளில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 வித கனெக்ஷன் தனியாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் ரெண்டுத்தையுமே நீங்கள் ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ரெண்டையும் வேறு டெம்பரேச்சரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் குயிக் ஃப்ரீஸ்னு ஒரு ஆப்ஷன் அதில் இருக்கும். எனக்கு டக்குன்னு ஃப்ரீஸ் வேணும்னாலும் நீங்கள் ஃப்ரீசரை தனியாக இது பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ரெண்டுமே பெரிய யூசேஜ் கிடையாது, நான் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான டெம்பரேச்சரை நீங்கள் செட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான மோடில் நீங்கள் மாற்றிட்டு அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் ஒரு நார்மல் ஃப்ரிட்ஜ்க்கும் ஒரு கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ்க்குமான டிஃப்ரென்ஸ். ஸோ இது தெரிஞ்சதுனால தான் நான் கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ் வாங்கணும் அப்படின்ற ஒரு டெசிஷனுக்கே நான் போனேன் கடைக்கு. நான் இதை ஆன்லைன்லலாம் பர்ச்சேஸ் பண்ணல. ஏன்னா நான் வந்து ப்ராடக்டை பார்க்கணும். ஏன்னா நம்ம ஓவரால் வியூ நமக்கு ஆன்லைனில் கிடச்சிரும், பட் நேரில் போனால் தான் அந்த ப்ராடக்டோட குவாலிட்டி எப்படி இருக்குது. ஏன்னா நமக்கு இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் தான். அந்த டஃப் அண்ட் கிளாஸ் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம செக் பண்ண முடியும். அண்ட் ஆல்மோஸ்ட் நான் ஒரு 4 ஃப்ரிட்ஜ் பார்த்துருந்தேன், எல்ஜியில் அண்ட் சாம்சங்கில் அண்ட் ஹேர் அண்ட் லாஸ்ட்டாக தான் இந்த கோத்ரேஜ் ஃப்ரிட்ஜ் நான் பார்த்துருந்தேன். ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் ஃபீச்சர் வைஸ், ப்ரைஸ் வைஸ் எல்லாத்தையும் விட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் எனக்கு ப்ரைஸ்லேயும் அஃபோர்டபுளாக இருந்தது, ஃபீச்சர்ஸும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க. அண்ட் ஆஸ் பர் கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி 2023 வர ஃப்ரிட்ஜ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 ஸ்டாரில் தான் ரேட்டிங் வரும். அண்ட் ஒருவேளை நீங்கள் ஆன்லைனில் 3 ஸ்டார் ரேட்டிங்கில் ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க, டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க அப்படின்னா அது வாங்காதீங்க. பிகாஸ் அது 2022 ஸ்டாக்கோட ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. பிகாஸ் 2023 டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் எல்லாமே 2 ஸ்டார் தான். அண்ட் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு வாங்கணுன்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் எனக்கு தெரியுது, நான் சொல்கிறேன். அண்ட் இதை விட உங்களுக்கு பெட்டராக ஏதாவது தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, நேரத்தை கடத்தாமல் ஃப்ரிட்ஜ் ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். ஸோ மக்களே, நான் சொன்ன ஃப்ரிட்ஜ் இது தான், கோத்ரேஜில். இதோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு 2 ஸ்டார் ஃப்ரிட்ஜ். அண்ட் இதோட லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 244 லிட்டர்ஸ். அண்ட் இதோட மெஜாரிட்டி இம்பார்ட்டண்ட்டான நமக்கு ஒரு ஃபீச்சர் என்னென்னா, இது ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ. அதாவது நமக்கு ரெகுலர் ஃப்ரிட்ஜஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக கட்டி பிடிச்சிக்கும், பட் இந்த ஃப்ரிட்ஜில் உங்களுக்கு அது நடக்கவே நடக்காது. யூ கேன் see தட் இங்கே பார்த்திங்கன்னா ஃப்ரோஸ்ட் ஃப்ரீன்னு தான் கொடுத்துருப்பாங்க. அண்ட் மாடல் நம்பர், இயர் நான் சொன்ன மாதிரி 2023 ப்ராடக்ட் இது, அதில் உங்களுக்கு கிளியராக மென்ஷன் ஆகிருக்கும். அண்ட் இதோட ஆனுவல் எனர்ஜி கன்சப்ஷன் பார்த்திங்கன்னா 267 ஸ்டார். இது எப்படி கேல்குலேட் ஆகும் அப்படின்றத நான் உங்களுக்கு செப்பரேட் வீடியோவாக சொல்கிறேன். வாங்க ஃப்ரீசர் பாக்ஸை பார்த்துடலாம். ஓகே, இது ஃப்ரீசர் பாக்ஸ் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வாங்கி 1 வீக் தான் ஆகுது. ஸோ நாங்கள் எதுவுமே லோட் பண்ணலை. அண்ட் நான் சொன்ன மாதிரி இப்போ ரெண்டுமே வந்து ஃப்ரிட்ஜ் மோடில் தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். யூ கேன் see தட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான மோட்ஸ் வெரைட்டிஸ்லாம் இருக்குது பாருங்கள். ஃப்ரீசர் அதுக்கு தனியாக டெம்பரேச்சர்ஸ், ஃப்ரிட்ஜ் அதுக்கு தனியாக டெம்பரேச்சர். அண்ட் இது நீங்கள் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இது நீங்கள் ஒரு 3 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் இந்தந்த மோட்ஸ்க்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த என்னென்ன மோட்ஸ்ன்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் மோட் பார்த்திங்கன்னா மேலே ஃப்ரீசர், கீழே ஃப்ரிட்ஜ். செகண்ட் மோட் பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஃப்ரிட்ஜ். தேர்ட் மோட் பார்த்திங்கன்னா மேலே மட்டும் ஃப்ரிட்ஜாக இருக்கும், கீழே ஆஃப் பண்ணிடலாம். ஃபோர்த் மோட் பார்த்திங்கன்னா மேலே ஃப்ரீசராக இருக்கும், கீழே ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதுதான் அந்த மோடு. அண்டு இங்கே பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்ல டஃப் அண்ட் கிளாஸ் ஆக்சுவலாக. அண்டு இது வந்து
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் பாக்ஸ். இது ஆக்சுவலாக ஒன்றும் நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ்லாம் இதில் ஈஸியாக ரெடி பண்ணலாம். ஜஸ்ட் இதில் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுட்டு இது வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் இது நீங்கள் ஒரு ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கிற ட்ரேயில் ஐஸ்லாம் வந்து செட்டில் ஆகிடும். பட் ஆஸ் ஐ செட் நாங்கள் இன்னும் எதையும் செட் பண்ணி வைக்கல, இனிமே தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, இப்போது ஃப்ரிட்ஜ் கம்பார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஃப்ரிட்ஜ் கம்பார்ட்மெண்ட் இது வந்து ஒரு இந்தியன் ஃப்ரிட்ஜுங்க, முக்கியமாக தமிழ்நாடு ஃப்ரிட்ஜு. ஸோ இப்படி தான் இருக்கும் பாத்திரங்களோ. ஸோ அதை கண்டுக்காதீங்க, ஜஸ்ட்டு நான் சொல்கிறத மட்டும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் வைக்கிறதுக்கு ஒரு ட்ரே, அண்ட் சேம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன நமக்கு தேவையான ஒரு பீனட் பட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி மில்க் மேடு எதனாலும் நீங்கள் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஒரு தனியாக ஒரு ட்ரே வருது. இது வந்து எக் ட்ரே. ஸோ பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் எக்லாம் ஃபில் பண்ணி வச்சிட்டோம். அண்ட் நான் சொன்ன மாதிரி இதில் ஒரு நல்ல ஃபீச்சர் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கூல் ஷவர் அப்படின்னு சொல்லிட்டு இதில் செப்பரேட்டாக வரும். இதை நம்ம ரிமூவ் பண்ணலாம், பட் நான் இப்போ ரிமூவ் பண்ண முடியாது. ஏன்னா ஆல்ரெடி இதில் நான் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அண்டு இதில் தண்ணி நம்ம ஊற்றுறோம் அப்படின்னாலும் நோ ப்ராப்ளம். அண்ட் நீங்கள் ஏதாச்சும் லெமன் கட் பண்ணி வைக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் ஸ்லைசஸாக கட் பண்ணி வைக்கிறீங்கன்னா இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஸ்மெல்லை வந்து அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு கொண்டு போக விடாது, சேஃபாக வச்சுக்கும். அண்ட் நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் தாங்க. பார்த்திங்கன்னா 150 kg வரைக்கும் மேக்ஸ் தாங்கும். அண்ட் கீழே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு வெஜிடபிள் ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்க. இதில் நீங்கள் வெஜிடபிள் ஸ்டோரேஜ் பண்ணலாம், ஃப்ரூட்ஸ் வைக்கலாம். அண்ட் இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா இது தாங்க, இது வந்து அரோமா லாக்குன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளே இருக்கிற ஸ்மெல் எதாக இருந்தாலும், ஃப்ரேக்ரன்ஸ் எதாக இருந்தாலும் அதை வெளியே போக விடாது, இதுவே அப்சர்வ் பண்ணிக்குமா. இதை நீங்கள் இங்கே எங்கன்னா மாட்டிக்கணுன்னா கூட மாட்டிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. நான் இப்போதைக்கு இதிலேயே விட்டு வச்சிடுறேன். அண்டு இது வந்து லாக் பண்ணிக்கலாம், அன்லாக்கும் பண்ணிக்கலாம். இந்த ஹோல் எதுக்காகனா மேலேருந்து வர கூலிங் இதுக்குள்ளே போகணும் அப்படின்றதுக்காக. ஸோ தட் உள்ளே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாய்ஸ் கேட்டுட்ருக்கோம் உங்களுக்கு. அது எதனாலனா 3 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் டோர் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த நாய்ஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கேட்கும். ஓகே, வாங்க இப்போ நம்ம மோட்ஸ் எப்படி சேஞ்ச் பண்ணணுன்னு பார்த்துடலாம். ஓகே பாருங்கள், நல்ல லைட் எரியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு 3 செகண்ட்ஸ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஃபர்ஸ்ட் மோடில் வச்சுருக்கேன். அதாவது மேலே ஃப்ரீசராக இருக்கும், கீழே ஃப்ரிட்ஜாக இருக்கும். அந்த மோட் செட் ஆகிடுச்சு, ஒரு நாய்ஸ் வந்திருக்கும், பார்த்திங்கன்னா செட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அண்ட் ஃப்ரீசருக்கு நீங்கள் தனியாக டெம்பரேச்சர் வச்சுக்கலாம். நான் இப்படி வைக்க போகிறேன் அப்படின்னா ரெண்டுத்துக்குமே மிட் பாயிண்ட் வச்சுடுவேன். ஸோ தட் நமக்கு எந்தவித ப்ராப்ளமும் இருக்காது. ரொம்ப கூலிங்கும் நான் வைக்க மாட்டேன், அதுக்காக ரொம்ப கூலிங் கம்மியாகவும் வைக்க மாட்டேன், மிட் பாயிண்ட்டில் வச்சுடுவேன். இதிலே பார்த்திங்கன்னா ஃப்ரீசரை உங்களுக்கு குயிக் ஃப்ரீஸ் பண்ணிக்கிற ஆப்ஷனும் இருக்குது. இப்போ நான் நெக்ஸ்ட் மோடு காட்டுறேன். அதாவது நான் ப்ரீவியஸாக அந்த மோடில் தான் வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா அது அந்த மோடு வந்துடும். இந்த மோடு வரும்போது பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஃப்ரிட்ஜாக இருக்கும் வித் சர்டன் பர்சன்டேஜ் 6 டிகிரி செல்சியஸில் இருக்குது. அண்ட் இது நீங்கள் வேணுனாலும் 5-4க்கு கம்மி பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் மோட் பார்த்திங்கன்னா இப்போ மேலே ஃப்ரிட்ஜாக இருக்கும் வித் 6 டிகிரி செல்சியஸ், கீழே ஆஃபில் இருக்கும். கீழே எந்த வித கூலிங்கும் நமக்கு போகாது. சேம் ஆஸ் லைக் நெக்ஸ்ட் இது பண்ணிங்கன்னா செட் ஆகிடுச்சு. 3 செகண்ட்ஸ் ஆகும்ட்டு செட் ஆக. மேலே இப்போ ஃப்ரீசராக இருக்கும் வித் -16 டிகிரி செல்சியஸ். ஸோ இது மாதிரி 4 மோடில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வெரி யூஸ்ஃபுல்லுங்க. இப்போ நம்ம வந்து ஃப்ரீசர் நமக்கு தேவையில்லை அப்படின்னா இப்போ இப்போ நான் இது ரெண்டுமே ஃப்ரிட்ஜாக தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா நான் பெருசாக ஐஸ் க்யூப்ஸோ பெரிய இதுவாக கூல் ட்ரிங்க்ஸோ ஜூஸோ அது மாதிரி நான் ரெடி பண்ணுற எனக்கு தேவை இருக்காது. ஸோ நான் இது மாதிரி ஈஸியாக வச்சுட்டு போயிடுவேன். அண்ட் இது வந்து டபுள் டோர் மெயின், நமக்கு வந்து ஸ்பேஸ் நிறையா இருக்கும். கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜோட உங்களுக்கு கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ்னாலே டபுள் டோர் தான். ஸோ அது ஒரு நமக்கு ஆடட் அட்வான்டேஜ். ஸோ ஸ்பேஸ் இப்போ நான் கீழே எனக்கு பத்தலை அப்படின்னா கூட நான் மேலேயும் நிறையா கன்சியூம் பண்ணிப்பேன். அவ்வளோதான் மக்களே, நான் சொன்ன மாதிரி அந்த ஃப்ரிட்ஜ் ரிவ்யூ நான் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன்.
அண்ட் அதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா மேபி நான் அந்த செகண்ட் கம்பார்ட்மெண்ட் ஃப்ரிட்ஜ் கம்பார்ட்மெண்ட் நான் காமிக்கும் போது அதுக்கு மிடில் நமக்கு இன்னொரு ரேக் வரும், அதில் நிறைய பாத்திரமாக இருந்தனால நான் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டேன். பட் அதுவும் அதே டஃப் அண்ட் கிளாஸ் மெட்டீரியல் தாங்க, 150 kg வரைக்கும் தாங்கும். அண்ட் அதை நான் நிறைய பாத்திரம் இருந்தது, சரி உங்களுக்கு ஒரு நாஸ்தி ஃபீலிங் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை காமிக்கல. பட் மற்றபடி அதில் நான் வேறு எதுவும் மிஸ் பண்ணலை. இஃப் இன் கேஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்படுது, அதில் ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் அந்த கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் டெஃபினட்டாக கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ்க்கு ஸ்டே டியூன் ஆஃப் மை சேனல். நெக்ஸ்ட் நான் ஒரு நல்ல கண்டென்ட்டாக எடுத்துகிட்டு வர முயற்சிக்கிறேன். நான் டெய்லி அதான் யோசிக்கிறேன், நெக்ஸ்ட் டே I'll get a better content for you. Thank you guys, thank you for watching my video. Have a great day for you all.